நான் அந்த ஜீப் காரன் திட்டிட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா எப்படி நிறுத்துறேன் பார்த்தா நம்ம அம்மா இப்போ கன்னியாகுமரியில் பார்த்து என்னோட பாதி போட்டோல அன்பு இருக்கா ஃப்ரெண்ட் சீட்ல உட்காந்து. அண்ணா என்ன வீடியோ எடுத்துருக்காங்க பக்கத்துல போலாம் அவங்களுக்கு மட்டும் வேற காமிக்குது நம்ம காமிச்சு போட்டோ எடுத்தீங்க நான் பாக்குறேன் அந்த ஃபீல் எடுத்தீங்கன்னா அதுவே வந்து இந்த ஷர்ட் எல்லாம் திரும்ப பண்ணலாம். பாரு நாளைக்கு